Good morning, my dear Star School students. Today we are going to learn about numbers in Unit 2 Maths. In multiplication, there are two methods. One is lattice algorithm, another one is standard algorithm. In multiplication, two methods are lattice algorithm and standard algorithm. First, lattice algorithm method. The sum 48 into 36. We are going to find out the product of 48 into 36. First step, enna appadina, you have to draw the square and you have to divide the square. One square naala divide pananu. Give up. Adutha step enna, in the square la diagonal varai porudhu. In the small box irukliya, idhukku oru diagonal. And these two box, one diagonal. Here one diagonal. So three diagonals varanjirukuma. This is step 2. Then step 3 enna 48 into 36 dana kandupidikka porom. Appa 48 mele potukkanum. First the 3 ingra digit mattum inda edutha potittu inda box fill up pannittu adutha box ku po porom. Ippa 48 into 3 potirukoma. Appa multiplication dana panna porom. 3 into 8 enna 24. Adha inda box la fill up pannanum. 24. 3 into 8, 24. Adhe maari, 3 into 4 enna 12. So, 3 into 8, 24 ingiradhu in the box layyum. 4 into 3, 12 ingiradhu in the box layyum fill up pananum. Okay, va? Next step enna abdina, 48 into 36 dana. So, 48 3 ala multiply panni aachu. Adutthar kira digit 6. And the 6 ingira digit engi vachittu. அதை வந்து இப்போ மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ ஃப்ரம் த ஸ்டெப் த்ரீலேருந்து நம்மளுக்கு மேலே அந்த பாக்ஸோட டாப்ல என்னென்ன ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா 3 8s are 24 அண்ட் 4 3s are 12. இந்த ஸ்டெப் வரைக்குமே இந்த தேர்ட் ஸ்டெப்பில் நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. இப்போ ஃபோர்த்து ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 6ங்கிற ஒன்ஸ் பிளேஸையும் இந்த 48ஐயும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 6 into 8 எவ்வளோ? 6 into 8 is 48. And 6 into 4 evlo? 24. இதுதான் நம்மளோட step 4. Step 4 வரைக்கும் நம்ம 48 into 36 மல்டிப்ளை பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்கோம். ஓகேவா? Step 5 என்ன அப்படின்னு பார்ப்போம். First you have to fill up that. ஸோ ஸ்டெப் ஒன்னில் நம்ம ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் போட்டுட்டு அதை ஃபோராக டிவைட் பண்ணணும். ஸ்டெப் டூவில் டயக்னல் வரைஞ்சோம். ஸ்டெப் த்ரீயில் இந்த 48 த்ரீயால் மல்டிப்ளை பண்ணி நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்தது அப்படின்னு எழுதுனோமா? ஸ்டெப் ஃபோரில் 6ஆல் மல்டிப்ளை பண்ணி என்ன ஆன்சர் வந்ததுன்னு எழுதணும். இப்போ ஸ்டெப் 5ல என்ன பண்ண போகிறோன்னா அடிஷன். எதை அடிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டயக்னல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த டயக்னல்லாம் ஆட் பண்ணி அதுக்கு நேர் நேராக நம்ம இப்போ எழுதணும். இப்போ 8ங்கிற இந்த டயக்னலில் 8 மட்டும்தான் இருக்குது. அப்போ இங்கே 8 மட்டும் எழுதணும். இந்த டயக்னல் பார்த்தோம் அப்படின்னா 4 + 4 + 4. ஸோ 4 + 4 + 4 எவ்வளோ? 12. 2 பேலன்ஸ் 1 நீங்கள் இங்கே போடுறீங்க. அடுத்த டயக்னல் என்ன இருக்குது? 2 + 2 + 2 + 1. So 2 + 2 + 2 எவ்வளோ? 6. 6 + 1 எவ்வளோ? 7. அடுத்த டைம்ல என்ன இருக்கு? 1. ஸோ இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். அது 1 7 2 8. 1 7 2 8 இதுதான் லாட்டஸ் அல்காரிதம் மெத்தட். In lattice algorithm method, we can do only the product of 2-digit by 2-digit and 3-digit by single-digit. அதாவது 2-digit number, ஒரு single-digitால multiply பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு 3-digit number, single-digitால பண்ண முடியும். But 3-digit by 2-digitலாம் பண்ண முடியாது. So 2-digit by 2-digit and 3-digit by single-digit.
Next method standard algorithm 48 into 36. இதில் first step 1 நம் என்ன எழுதுனும் அப்படினா 1's, 10's, 100, 1000 அப்படிங்கிற chart போட்டுட்டு இதில் 48 அப்புறம் 36 எழுதிட்டு first நம்ம எதால மல்டிப்ளை பண்ண போறோம் 1's ஆல மல்டிப்ளை பண்ண போறோம் 6 8's ஆர் எவ்வளோ 48 பேலன்ஸ் 4 4 6 ஆர் 24 24 பிளஸ் 4 எவ்வளோ 28 6 8s are 48, balance 4, 4 6s are 24, 24 plus 4, 28. Then step, in step 2, number 10s digit ana multiply panna porom. So 3 ana multiply panna, nama inga answer pananom in 10s place. 3 into 8 evlo 24, balance 2. And 3 4s are 12, 12 plus 2 evlo 14. 3 8s are 24. Balance 2, 3 4s are 12, 12 plus 2, 14. இப்ப நம்ம கிடைச்ச ஆன்சர் என்ன பண்ணணும் பிளஸ் பண்ண போறோம் 8, 8 plus 4 எவ்வளோ 12, பேலன்ஸ் 1, 4 plus 2, 6, 6 plus 1, 7, here 1. ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன 1, 7, 2, 8. ஸோ நம்ம 48 இன்டு 36 லாட்டிஸ் அல்காரிதம்லையும் பார்த்தாச்சு ஸ்டாண்டர்ட் அல்காரிதம்லையும் பார்த்தாச்சு தேங்க்யூ மை டியர் ஸ்டார் கிட்ஸ் டூ ப்ராக்டிஸ் இட் ப்ராக்டிஸ் திஸ் இன் யோர் ஹோம் அண்ட் சென்ட் யுவர் ரிப்போர்ட்